செங்குருவி ஆரமட செங்குருவி ஏலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி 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 ஆரமட செங்குருவி ஏலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாவமா. வணக்கம் நண்பர்களே, இந்த செட்டு பார்த்தீங்கன்னா லாரியாக ரெடி பண்ணியிருக்கேன். 2 ஸ்டீரியோ 2 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆம்பிளிஃபையர். இது 24 வோல்ட் டிசி கொடுத்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி. இந்த சாக்கெட்லாம் யூஸ் பண்ணல, ஏன்னா லாரி இங்கே வந்து பள்ளத்தில் இடத்துல விட்டு ஏற்றுவாங்க, அப்போ அந்த சாக்கெட்லாம் கழட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போடல, டேரெக்டாக ஒயர் கனெக்ஷன் பண்ணியாச்சு. ஒயர்னு பார்த்தீங்கன்னா 14/76 kg ஒயர். இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1² mm ஒயரு பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். ஒரு 6 amps டயர்ட் போட்டு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். லைனு பஸ் பிடி போர்டு நம்ம ஆல்ட்ரு பண்ணி நம்ம இந்த போர்டுக்கு மேட்ச் பண்ணியிருக்கோம். ரிலேட்டர் பார்த்தீங்கன்னா KIA சீரியஸில் ஒரு 24 வோல்ட்டும் ஒரு STN இன்னொரு STN ரெண்டும் அந்த பிராண்டில் ஓடுது. 12 வோல்ட் ஒன்று 5 வோல்ட் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கிறோம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு கெப்பாசிட்டர் போட்டு எடுத்துருக்குறோம். இது 24 வோல்ட் டிசியில் கொடுத்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையர். இது நல்ல ஒரு நீட்னஸான ஆடியோ கிடைக்கும், உளராது, தெளிவாக இருக்கும். ஹை வால்யூம் வந்து இந்த ஆம்பிளிஃபையரில் வால்யூம் ரொம்ப அலராது, கரெக்டான ஆடியோ இருக்கும், தெளிவான ஆடியோ, கரெக்டான ஆடியோ இருக்கும். 2 6 இன்ச்சு 2 டியூட்டருக்காக தான் இந்த ஆம்பிளிஃபையர் நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. 7 to 9 2 போட்டு பண்ணலாம், 7 to 6 போட்டு பண்ணலாம். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது. பேஸ் கொஞ்சம் மாறும் 9 2க்கும் 6 மிச்சப்படி பெரிய வித்தியாசம் இருக்காது. வால்யூமு கெயினு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆடியோ டெஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, திருப்பி இன்னொரு தடவை ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். செங்குருவி செங்குருவி ஆரமட செங்குருவி சேரகட்டி மாமனுக்கு மாலையிட்ட. ட்ரிபிள் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையரில் நார்மலாக இருக்கிற ட்ரிபிளோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த இன்ஜின் சவுண்டுக்கு அவங்க போகிற இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் வந்து பெருசாக கேட்காது. இந்த வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சு சில கஸ்டமர் கேட்பாங்க. கேட்டதுனால நம்ம பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா டேபிள் நம்ம எல்லாருக்கும் வைக்கிறது கிடையாது. ஒரு சில கஸ்டமர் விருப்பப்பட்டு எனக்கு எக்ஸ்ட்ராவாக அந்த வாய்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா மட்டும்தான் நம்ம வச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையரில் அந்த நம்ம எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் வச்சுருக்கோம். நல்ல தெளிவாக இருக்கும். ட்ரிபிள் பார்த்தீங்கன்னா அடைக்காது, கச்சின்னு அடைக்காமல் தெளிவாக பாடும். ஏன்னா டியூட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான டியூட்டர் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த சவுண்டு தேவையில்லாத சவுண்டு இல்லாமல் தெளிவான அவுட்புட்டு கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் ரன் பண்ணுவாங்க லாரியை பொறுத்தளவுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்சிங் பாருங்கள், ஒரு 6 mm திக்னஸ் இருக்கும் அந்த ஹீட்சிங்கு. இது வந்து ஒரு லென்த்து போட்டிருக்கோம். போட்டுட்டு ஒரு STK 4191க்கு என்ன போடுவோமோ அந்த லென்த்து போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக ஒன்று ஆட் பண்ணிப்பேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹீட்டை பார்த்தீங்கன்னா இது செப்பரேட் பண்ணோம். ஃபேன் தேவையில்லை, இந்த ஆம்பிளிஃபையருக்கு ஃபேனே தேவையில்லை. ஃபேன் பண்ண வேண்டிய வேலை இந்த ஹீட்சிங் பண்ணிவிடும். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி கேபினட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஹீட்டை அட்மாஸ்பியர் காற்று மூலியமாக இந்த ஆம்பிளிஃபையர் வந்து கூலிங் ஆகிடும். நேச்சுரல் கூலிங் சிஸ்டம் இந்த ஆம்பிளிஃபையரில் இருக்குது. அதாவது நேச்சுரல் கூலிங் சிஸ்டம்னா இப்போ நார்மலாக எடுத்து கூல் பண்ணுற டைப். இது அந்த டைப்பில் வச்சுட்டு ஃபேன்னா அதை நம்ம ஃபேன் வச்சு கூல் பண்ணுற சிஸ்டம் அது வேறு. இது வந்து நேச்சுரல் கூலிங் சிஸ்டம் நம்ம அதில் பண்ணியிருக்கோம். அதுவாகவே ஹீட்டு குறைஞ்சிக்கும், ஹீட் ரொம்ப இருக்காது. 1 மணி நேரம் ஓட விட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப பெருசாக ஹீட் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம 24 வோல்ட் தான் கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்ஸிங் நம்ம ஹெவியாக போட்டிருக்கிறோம். ரொம்ப நேரம் ரன்னாலும் இந்த ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. 2 6 இன்ச்சு 2 டியூட்டர் பக்காவாக மேட்ச் ஆகும் இந்த ஆம்பிளிஃபையருக்கு. அதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 வரும் இந்த ஆம்பிளிஃபையர் ரேட்டு. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையாலே வெட்டி போட்ட பேனல், அக்ரிலிக் பேனல், நம்ம மிஷினால் கட் பண்ணி போட்டிருக்கோம் இந்த பேனலு. நம்ம கடையோட ஸ்டிக்கர் இது. போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐப்ளே போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். மெலோடி சாங்கு அதிகமாக கேட்குறவங்களுக்கு இந்த ஆம்பிளிஃபையர் வண்டிங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். மெலோடி சாங் தான் நான் கேட்பேன் அதிகமாக அப்படிங்கிறவங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். ஏன்னா அந்த ட்ரிபிள்காகவே இந்த ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கே நான் 8 இன்ச்சில் தான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். இந்த சைடு ஒரு 8 இன்ச் இருக்குது, இந்த சைடு ஒரு 8 இன்ச் இருக்குது. பெரிய பாக்ஸு, இது நம்ம அசம்பிள் ஸ்பீக்கர் தான் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், நம்ம கொரியர் அனுப்பிச்சி விடலாம். உங்கள் ஊருக்கே நம்ம பார்சல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நம்ம பண்ணித்தரலாம். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணித்தரலாம். 1800 ஒரு ஆம்பிளிஃபையர் மட்டும் 1800 வரும். ஸ்பீக்கரோட சேர்த்து எடுத்தினா 2600 நம்ம பண்ணித்தரலாம். 2 ஸ்பீக்கரு, ஒரு 2 டியூட்ரு, கேபினில் உங்களுக்கு பாக்ஸு பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அந்த பாக்ஸ் நீங்கள் ஆப்ஷனே முறுக்கிக்கலாம். ஒன்லி ஸ்பீக்கரும் டியூட்டர் மட்டும்தான் வரும், பாக்ஸ் இதில் வராது. ஆம்பிளிஃபையர் சேர்த்து 2650 நம்ம பண்ணி தரலாம்.
இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். இதில் ஹீட்டு ரொம்ப பெருசாக ஏறாது. அதுதான் இதில் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது மைக்கா கிட் வச்சு நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த கட் ஆகிற ப்ராப்ளம் அதெல்லாம் இதில் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு ஹெவியான நம்ம இது ஒயர்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.